வெல்கம் டு கிச்சன் ஸ்பார்க். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நாம் இன்றைக்கி சுவையான ரொம்ப ரொம்ப டேஸ்டான பார்த்திங்கன்னா சிக்கன் சுக்கா தாங்க செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சிக்கன் சுக்கா சூடான ஒயிட் ரைஸோடு சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த சிக்கன் சுக்காவை நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி நல்லா சுவையான கலர்ஃபுல்லான சிக்கன் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஆயில் போட போகிறோம். சிக்கன் சுக்காவுக்கு தேங்காய் எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 துண்டு அளவுக்கு பட்டை 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம் தாளிப்புக்கு. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப பார்த்திங்கன்னா 4-5 பச்சை மிளகாய் 2 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் முழுசாக பார்த்திங்கன்னா ஒரு 10-20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. சுக்கா கூட சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பாருங்கள், ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் எடுத்துகிட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கோம். பொடியாக கட் பண்ணி அதை இதில் ஆட் பண்ணி விட்டுறலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சிக்கனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கோம். இப்போ இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் தான் நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம 1 கிலோ சிக்கன் இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா உங்களுக்கு சுக்காவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் பெருசு பீஸாக இந்த மாதிரி வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. வெங்காயம் தக்காளியோட சிக்கன் வந்து உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மல்லித்தூள் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கரம் மசாலா எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த சிக்கனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணவே அவசியம் இல்லைங்க. இதிலேயே உங்களுக்கு தண்ணி விட்டு வரும். ஸோ நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்கல. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா மீடியம் ஃப்ளேமில் 20 நிமிஷத்தில் நல்லா வெந்து உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், சிக்கனில் நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கமன் வாசனையோட சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இன்னும் இதில் ஆட் பண்ணக்கூடிய பொருளெல்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்துடலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி எடுத்துக்கலாம். திருப்பி 1 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா சோம்பு தூளுங்க. கொஞ்சம் க்ரஸ்ஸாக அரைச்சி ஆட் பண்ணிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சோம்பும் நம்மளுக்கு பெப்பரும் ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகி நல்லா வாசனையாக சோம்பு மணம் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சிக்கன் சுக்கா. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா கமன் வாசனையோட நம்மளுக்கு சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பரிமாறுறது தான் நம்மளோட வேலை. பாருங்கள், பரிமாறிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா உங்களுக்கு சிக்கன் ரொம்ப சூப்பராக நல்லா ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸுக்கு போட்டு சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒயிட் ரைஸும் நல்லா சூடாக இருக்குது, சிக்கனும் நல்லா சூடாக இருக்குது. அப்போவே சாப்பிட்றதப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் உங்களுக்கு.
பாருங்கள் நல்லா சூடாக இந்த மாதிரி நம்ம சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகள் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் சுக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கிச்சன் ஸ்போக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாங்க நம்ம நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில். அது வரைக்கும் நன்றி. பாய்.